எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வாவல் மீன் வறுவல் எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி நான் 1 கிலோ வாவல் மீன் எடுத்திருக்கேங்க. இந்த வாவல் மீனை கழுகி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், வாவல் மீன் எல்லாத்தையும் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ மிக்ஸ் பண்ணி வச்சா இந்த மீனோட கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்குங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுட்டோம். அடுத்து இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்தாச்சு, மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை இதில் நல்லா புளிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், எலுமிச்சம்பழத்தை எல்லாத்தையும் நல்லா புளிஞ்சு விட்டாச்சு. புளிஞ்சு விட்டதுக்கப்புறம் இது ஈவனாக இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இதேமாதிரி ஈவனாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் மீனில் தடவி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்படி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மசாலா எல்லாத்தையும் மீனில் தடவி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கோட் பண்ணி வச்சாச்சுங்க. கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே வச்சிடலாம். இப்போ அடுத்த ஒரு இது நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாங்க. இப்போ ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மீனை போட்டுடலாம். மீனை போட்ட உடனே திருப்பாதீங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து திருப்புங்க. அப்போ தான் இந்த மசாலா எல்லாமே ஒட்டாமல் வருங்க. இப்போ பாருங்கள், நான் திருப்பி விட்டோம். கொஞ்சம் கூட அந்த தோசைக்கல்லில் பாருங்கள், மசாலா எதுவுமே ஒட்டவே இல்லை. இது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேட்ச் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்த பேட்ச் நம்ம போட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், அதையும் போட்டாச்சு. இப்போ அது ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு 50 மினிட்ஸ் கழித்து பாருங்கள், அது நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த மசாலா எதுவுமே தோசைக்கல்லில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க தோசைக்கல்லில் செய்யும்போது. இப்போ பாருங்கள், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதையும் நம்ம எடுத்துடலாங்க. பாருங்கள், அந்த மசாலா எல்லாமே நல்லாவே மீனில் ஒட்டியிருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்த பேட்ச் நம்ம போட்டுடலாங்க. இப்போ நான் சொல்லி கொடுத்த இந்த மீன் வறுவல் ரெசிபி உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாத்துக்கும் தேங்க்யூ.